கொழையூர் பக்கத்துல சூளைக்கு தெற்கு பக்கம் மழையே பாத்துராத மருதக்காடு எங்க ஊரு. 2 வேளை கஞ்சி திங்க 15 வயசுலயே தினக்கூலி பொழப்புக்காக வெட்டு கத்தி தூக்குனவ. 50 வயசாச்சு, தோலெல்லாம் சுருங்கிருச்சு, வேலி காத்தான் வெறுங்காலுன்னு வாழ்க்கை மட்டும் மாறக்கில்ல. பையன் அமெரிக்கால கை நிறைய சம்பளமா, கம்ப்யூட்டர்ல ஏதோ கட்டுமான வேலையாமா. இன்னமும் என் கூலிக்கு வேலைன்னு போனுல கூப்பிட்டு அவன் வையாத நாளே இல்லை. அக்கறையா கேட்டிருந்தா அன்னைக்கே விட்டிருப்பேன், பாவி அந்தஸ்து போயிருன்னு கேட்குறானே என்ன செய்ய. அடுத்த மாசம் பிரசவம்னு அமெரிக்கா வந்துருன்னு பாஸ்போர்ட்டு அது இதுன்னு எதையோ எடுக்க சொன்னான். அந்த பிஞ்சு முகத்தை பார்க்க அம்புட்டு ஆசை வந்து சோசிய கிளியாட்டமா எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். உள்ளுக்குள்ள நினைச்சு பார்த்தா பொட்டல் காட்ட விட்டு வெளியூர் போக கூட மனசு இஷ்டப்படுதே இல்லை. டவுனு பஸ் பிடிச்சு போனா கசகசன்னு இருக்கும்னு பல தடவை காலார நடந்து போவேன் நினைவிருக்கு. முறையா பிளைட் ஏறி 20 மணி நேரமானு நினைச்சு பார்த்ததுக்கே கையெல்லாம் உதறிடுச்சு. வேர்வை சிந்தும் போது வானத்துல நான் பார்த்த சின்னதுன்னு நினைச்ச இந்த பிளைட்டுக்குள்ள இம்புட்டு பேரா? ஏரோப்ளேனுக்குள்ள எல்லாத்துக்கும் சேவை செய்ய தைரியசாலி பொண்டுக எத்தனை பேர் இருக்காக? கள்ளி பால் வச்சு கொல்லாம இருந்திருந்தா, பொடுசிலேயே கல்யாணத்தை திணிக்காம விட்டிருந்தா, ஒருவேளை நம்மூரு பொண்டுக எல்லாம் கூட படிச்சு புட்டு திராணியோட மதிப்போட வாழ்ந்திருக்கும். அந்தரத்தில் போகிறப்ப 5 நிமிஷம் கூட 600 வருஷமாட்டம் அலுப்பு தட்டி போயிருச்சு. களி உருண்ட பயிறு கஞ்சி ஊறுகாய்னு தின்ன வாய்க்கு ரொட்டி பண்ணு எல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்க இல்லை. காதெல்லாம் அடைச்சிருக்க, குளிர்ல கை விரைச்சிருக்க, எல்லாரும் தூங்கையில எனக்கு மட்டும் ஓ நினப்பு. மகராச நீ மட்டும் விட்டுட்டு போகலைனா ஏழையா இருந்தாலும் ராணி ஆட்டம் இருந்திருப்பேன். செல்வின்னு அப்ப நாப்தா எனக்கு வச்ச பேரை விட செல்லமா செல்லம்மான்னு நீ அப்ப கூப்பிட்டது காதடைச்ச போதும் கூட இப்பவும் கேக்குதையா. நெஞ்சடைச்சு போற வரை கேட்டுக்கிட்டே இருக்கும் ஐயா. பிளேனு தர தட்டியாச்சு, பேப்பரெல்லாம் காட்டியாச்சு, வீலு வண்டியில நான் வெளியே கூட வந்தாச்சு. பள்ளிக்கூடம் விட்டு அவன் எப்போ வீடு வருவான்னு தவிச்சத்தான் பார்ப்போமே, அதே போல ஏங்கி பார்த்தேன். தவம் இருந்து நீயும் நானும் வளர்த்த பாசம் நினைவுல வச்சிருப்பானோ, மறந்தும் போய் இருப்பானோ. சட்டுன்னு இந்த பக்கம் அம்மானு ஓடி வந்து இப்படி இழைச்சிட்டியேன்னு கட்டி அணைச்சிக்கிட்டான். பேத்தி பிறந்துட்டாமா, பேத்தி பிறந்துட்டான்னு சந்தோஷம் தாங்காம கத்தி கத்தி கூச்சல் போட்டான். உன் போல பாசம் என் பொண்ணுக்கும் வரணும்னு செல்லம்மான்னு பேரு வச்சேன்னு சொல்லும் போதே அழுது புட்டான். செல்லம்மான்னு அவன் சொல்ல கேட்ட அந்த மறுநிமிஷம் என் கண்ணு ரெண்டும் குளமாகி உடம்பெல்லாம் சிலுத்துருச்சு. இந்த சென்மம் மட்டுமில்ல, இனியும் வரது கூட செல்லம்மாவாவே பிறந்து வர சின்னதா ஆசைப்பட்டேன். இந்த சென்மம் மட்டுமில்ல, இனியும் வரது கூட செல்லம்மாவாவே பிறந்து வர சின்னதா ஆசைப்பட்டேன்.